ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் டிஜே விக்னேஷோட அம்மா. இன்றைக்கி எங்கள் வீட்டோட மெனு என்னென்னா உருட்டு, ஆஸ் யூஷுவல் ஒயிட் ரைஸு, அப்புறம் கருவாடு வறுவல், முட்டை வறுவல், அப்புறம் இது என்னென்னா இது நாட்டு முட்டை, சவிக்கு முட்டை, நாட்டு முட்டை தனியாக வச்சுருக்கோம். இது சாதா முட்டை, இது வறுவல், கருவாடு வறுவல், சூப்பரான எம்மியான அரைக்கீரை கடையில். நான் இது வேக வச்சு கிடைக்கும். பருப்பு இதுவெல்லாம் போட மாட்டேன், குக்கரில் போட மாட்டேன். இந்த பாத்திரத்துலேயே அப்படியே தாளித்து விட்டு எண்ணெயில் அப்படியே வதக்கி அப்படியே கடைஞ்சிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கொஞ்சோண்டு ரசம். இது மிளகு பொடி போடல, ரசம் பொடி போடுதான் ரசம். மறக்காமல் என்னோடய சேனலை பாருங்கள்.